இதிலே பிரதானமான சூத்திரதாரி யார் என்றதை பற்றி பலரும் பொதுவழியிலே பேசினாலும் கூட உறுதியாக இன்றும் அந்த கொலை செய்தவர்கள், இந்த கொலைகளுக்கு பின்னால் இருந்தவர்கள் இன்றும் சுதந்திரமாக இருக்கிறார்கள். அண்மையிலே கூட பார்த்தால் ஐநாவிலே அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் ஒரு நபர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால பசில் ராஜபக்ச, கோட்டாபே ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இருந்ததாகவும் அந்த படுகொலை செய்வதற்கு இந்த கொடூரமான செயலை செய்ததுக்கு பின்னால எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே தற்பொழுது ராஜாங்க அமைச்சராக இருக்கும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தனும் இதிலே தொடர்பிலே இருந்தவராக ஐநாவிலே அவருடைய முன்னாள் பேச்சாளர் அசாத் மௌலானா அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். உண்மையில் கடந்த ஏப்ரல் குண்டுவெடிப்பு தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்கள் முற்றிலும் பொய்யான தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களுக்கு அந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தம் இருப்பதாக ஐநாவில் பேசியதாக குறிப்பிட்டார். ஐநா சம்பந்தமாக அவர் நன்றாக படித்திருக்க வேண்டும். ஐநா அறிக்கை என்ன, அது தொடர்பான விவரங்கள் என்ன என்று அவர் பார்த்திருக்க வேண்டும். இருந்தாலும் அவர் குறிப்பிடுகின்ற 100% உண்மைக்கு புறம்பான செய்திகள் மூலம் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க முயற்சிக்கின்றாரா என்கின்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்திருக்கின்றது. மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். மாவட்ட விருத்தி குழு கூட்டமாக இருக்கட்டும், பிரதேச விருத்தி குழு கூட்டமாக இருக்கட்டும், என் கிராமங்களில் நடைபெறுகின்ற சித்திரை விளையாட்டு விழாக்களாக இருக்கட்டும், பாடசாலைகள் 4 பிள்ளைகளுக்கு புத்தகம் கொடுப்பதாக இருக்கட்டும், எந்த நிகழ்வில் அவர் கலந்து கொண்டாலும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களையும் குறை கூறுவதாகவும் வசைபாடுவதற்கு மாத்திரம்தான் செல்கின்றார். அது மாத்திரமா உயரிய சபையா இருக்கிற நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சுக்களை எடுத்து பார்த்தால் நான் நினைக்கின்ற 75% மேல் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களை குறை காண்பதற்காகவும் அல்லது அவர் மீது சேர் பூசுவதற்காகவும் மாத்திரம்தான் அவர் நாடாளுமன்றம் செல்கின்றாரா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஏப்ரல் குண்டுவெடிப்பு மிக மிலைச்சித்தனமான குண்டுவெடிப்பானது நல்லாட்சி அரசாங்கத்தில் தமிழரசு கட்சியின் உயர்மட்டம், தமிழரசு கட்சி நிர்வாகம் செய்த நல்லாட்சி அரசு இருக்கின்ற போது இடம்பெற்ற ஒரு குண்டு தாக்குதல். அந்த வெளி கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டார். ஆகவே இந்த குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த குண்டு தாக்குதலை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள், அதற்கான காரணமான சக்திகளை இனம் கண்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு எடுக்கப்படுகின்ற போதுதான் எதிர்காலத்தில் மதத்தின் பேராலும் இனத்தின் பேராலும் இவ்வாறான குண்டுவெடிப்புகளோ பயங்கரவாத சக்திகளோ ஏற்படக்கூடாது என்பதை நாட்டில் பல தலைவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார். நான் சொல்லவில்லை. அவை அவ்வாறான சூழலில் மீண்டும் இதனை ஒரு அரசியல் சாயம் பூசி நடைபெற்ற சம்பவத்தை மறுதளித்து இதனை வேறு வடிவில் திரிவுபடுத்துவதன் மூலம் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்காக இவர் முயற்சி செய்கின்றாரா என்கின்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இது முற்று முழுதாக 100% ஜோடிக்கப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மீதும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மீதும் சேறு பூச எடுக்கின்ற முயற்சி என்பதனை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள்.